ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோஜா சீரியல் ஆக்டர்ஸ் ரீசெண்டாக அவங்க சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ண சூப்பரான விஷயங்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே தெரிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிப்பு பைக் மேலே உட்காந்துட்டு ஸ்டைலாக போஸ்ட் பண்ண கேண்டிட்டான பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கு ரொம்ப மாஸ் அண்ட் கிளாஸியாக இருக்குது. இந்த பிக்சரை ஷேர் பண்ணி ஸ்டைல் இஸ் த வே டு சே ஹூ யூ ஆர் வித்தவுட் ஹேவிங் டு ஸ்பீக் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. சிப்புவோட ஃபேன் பேஜில் இந்த க்யூட்டான பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் நம்ம சிப்புவோட போஸ்ட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு உங்களோட ஃபேன்ஸை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்குற மாதிரியும், எனக்கு என்னோடய ஃபேன்ஸை இவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு நம்ம சிப்பு ஆன்சர் பண்ணுற மாதிரியும் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த பிக்சரை ஷேர் பண்ணி மை ஹேண்ட்ஸம் ஹீரோ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா ரீசெண்டாக ஒரு நேச்சுரல் ஏரியாவில் ஃபோட்டோ ஷூட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காங்க. அங்கே எடுத்த ஒரு செட் ஆஃப் பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் இடுப்பில் கை வச்சுட்டு ஸ்மைலிங் ஃபேஸோட டாப் ஆங்கிள்லேருந்து ஒரு கிளிக் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோ ரோட்டில் உட்காந்துட்டு ரூட் ஃபேஸோட மெஜஸ்டிக்கான லுக்கில் கிளிக் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோலையும் இடுப்பில் கை வச்ச மாதிரி செம ஐ கான்டாக்டோட அவங்களோட ஃபுல் லுக் தெரியற மாதிரி கிளிக் எடுத்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்காங்க. இந்த ஒரு அடாரபிளான பிக்சரில் நம்ம பிரியங்கா சாரீ ஃப்ளீட்டை பிடிச்சிட்டு ஒரு பிக் ஸ்மைலோட சுற்றுற மாதிரி சூப்பராக ஒரு கிளிக் எடுத்திருக்காங்க. பர்சனலி இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு நம்ம பிரியங்கா ஷேர் பண்ண ஃபோட்டோஸில் எந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்டர் தேவோட சன் அவரோட பர்த்டே அன்னைக்கு ரோஜா ஷூட்டிங் ஸ்பாட்டை விசிட் பண்ணும்போது அஸ்வினோட கிளிக் பண்ண இந்த பிக்சரை தேவ் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் கிளிக் பண்ண இந்த ரீசெண்டான பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஃபோட்டோவில் ரோஜா ஃபேமிலி எல்லாருமே ஜாலி மூடில் இருக்காங்க. இந்த ஒரு அழகான பிக்சரை ஷேர் பண்ணி ரோஜா டைம் ஃபன் டைம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு இந்த சூப்பரான வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கீழே தெரிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.